4Kல டிவி வாங்கணும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல விஷயம் வெயிட் பண்ணது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எம்ஐல எக்ஸ் ப்ரோ அப்படின்ற சீரீஸில் 3 டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க. 43 இன்ச், 50 இன்ச், 55 இன்ச். இது மூணில் நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 55 இன்ச் இருக்கு. மற்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட், ஃபீச்சர்ஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிட்டு உள்ள என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தாக இருக்கா, 4K டிவி வாங்கணும்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல டைம் அப்படின்றதெல்லாம் வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல், நான் சுகுமார். ஷவுமியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக கூகுள் டிவி ரன் ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டிவி வாய்ஸில் தான் ரன் ஆகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமே அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஷவுமி ஸ்மார்ட் டிவி எக்ஸ் ப்ரோ மாடலோட நேமு, சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 55 இன்ச் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் டாப் ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் வருது அப்படின்றத கிளியராக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா டால்பி விஷன்லேயே ஐகோ அப்படின்னு ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா வருது. இதை என்னன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம் அன்பாக்ஸ் பண்ணிட்டு. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் வந்து நார்மலாக பிளாஸ்டிக்கில் இருக்கும். மெட்டல் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு விஷயம். அண்ட் நெக்ஸ்ட்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டில் ஸ்க்ரூ பண்ணுறதுக்கான எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டுக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க, ரிமோட் இருக்கு. கேபிள் எதுவுமே எக்ஸ்ட்ரா இல்லை. ஸோ உள்ளே இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு அன்பாக்சிங்கே கொஞ்சம் அடாதடியாக போயிட்டுருக்கு, ரொம்ப ஆழமாக இருக்குது. கீழே வச்சு எடுத்துக்கலாமா? சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கனால எடுத்து வைக்கிறதுக்குலாம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக பிராண்ட்லேருந்தே வந்துடுவாங்க. சரி, இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுனால நம்மளே பண்ணால் பயங்கர கஷ்டமாக இருக்குது. இங்கிட்டு திருப்பி விடாத, கரெக்டாக வச்சுருக்கேன்னு பாரு, அப்படியே சாய்ச்சிக்கும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க இந்த இடத்துக்கு நான் வந்து நின்ன உடனே தெரிஞ்சிருக்கோம். தேவையில்லாத ஸ்டிக்கர்ஸை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டிவியோட டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. பட் டிவியோட அந்த சைடு ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மெட்டலில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தோணுது. அண்ட் பாட்டமில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பிளாஸ்டிக்கில் இருக்கும். இந்த இடத்துல மெட்டலில் கொடுத்தது ஹைலைட்டாக இருக்குது. போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரைட் சைடில் பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக எப்பயுமே கனெக்ட்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. USB 2.0 போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப்லேயும் பாட்டம்லேயும் 2 போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் 3 HDMI போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ERக்கு சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட சவுண்ட் பார்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு சென்டரில் இருக்க போர்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டம்லேயும் சில போர்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஆண்டனா கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் AV இன்புட்டுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆப்டிக்கல் ஆடியோ போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டேரெக்டாக உங்களோட ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஈத்தர்நெட் போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓவரால் டிசைனில் எனக்கு இன்னொன்று ஹைலைட்டாக தெரிஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா பெசல்லெஸ் டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக டிவியோட டிஸ்பிளேல சைடில் இருக்கக்கூடிய அந்த பெசல்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. தூரத்தில் இருந்தெல்லாம் பார்க்கும்போது ஃபுல் வியூ டிஸ்பிளே வந்து நல்லாவே கிடைக்குது. அந்த பெசல்ஸ் மினிமமாக கொடுத்தது லுக்கு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. நெக்ஸ்ட் டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் கிளியராக சொல்லிட்டு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணனா உங்களுக்கு ரொம்பவே கிளியராக புரியும். 4K அல்ட்ரா HD ரெசல்யூஷன் இருக்கக்கூடிய டிஸ்பிளே தான் இது. அண்ட் இவங்களோட விவட் பிக்சர் இன்ஜின் 2 டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் கலர், கான்ட்ராஸ்ட், பிரைட்னஸ்லாம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு டிஸ்பிளே ரொம்பவே நல்லா இருக்கிற ஃபீல் இருக்கும். அண்ட் ரெண்டாவது HDR10+ HLG சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் HDR கண்டென்ட் எல்லாமே வந்து இதில் வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ஒரு டிவி பார்த்தீங்க அப்படின்னா 94% கலர் கேமட்டோட தான் வருது. இந்த டிவி வாங்குறவங்களுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம், டால்பி விஷன் ஐக்கூ சப்போர்ட்டோட கொடுக்குறாங்க. நார்மல் டால்பி விஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஐக்கூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கும் அப்படின்றது தான். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பார்த்தீங்க அப்படின்னா அடாப்டிவ் பிரைட்னஸ்மே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மொபைலில் எப்படி பிரைட்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகுதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டில் பார்க்குறீங்கன்னா பிரைட்னஸ் ஒரு மாதிரியும், பகலில் பார்க்குறீங்கன்னா பிரைட்னஸ் ஒரு மாதிரியும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இது ஒன்லி நீங்கள் டால்பி விஷன் கண்டென்ட் பார்க்கும்போது மட்டும் கிடையாது. ஓவரால் டிவியை நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்கள் என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரைட்னஸ் எந்த லெவலில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுது. ஸோ இதனால் நம்ம டிவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஃபீல் வந்து நல்லாவே கொடுக்குது. அண்ட் இதை தவிர MEMC சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக வந்துட்டு 1080p 720 வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட 4Kக்கு வந்துட்டு உங்களுக்கு அப்ஸ்கேலிங் வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஓவராலாக டிஸ்பிளேயோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த அடாப்டிவ் பிரைட்னஸ் வந்து எனக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிற மாதிரி தோணுது இந்த ஒரு டிவிக்கு. நான் யூஸ் பண்ண வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 4K வீடியோஸ் தான் பார்த்தேன். எல்லாமே ஃபுல்
சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பிரைட்னஸ் லெவலாக இருக்கட்டும், கான்ட்ராஸ்டாக இருக்கட்டும், ஒரு பெஸ்ட் அவுட்புட் கொடுக்குற ஃபீல் தான் எனக்கு கொடுக்குது. அண்ட் டிவியோட ஓஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது கூகுள் டிவி ஓஎஸ் இதில் இருக்குது. ஆண்ட்ராய்டு 11 பேஸ் பண்ணி ரன் ஆகிற மாதிரி தான். முன்னாடியெல்லாம் ஆண்ட்ராய்டு டிவின்னு தான் வரும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிக்குனே கூகுள் டிவி வந்து செப்பரேட்டாக கூகுள் தரப்பில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இந்த கூகுள் டிவிக்கும் ஆண்ட்ராய்டு டிவிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய லெவலெல்லாம் வித்தியாசம் இல்லை. நம்ம நார்மலாக ஆண்ட்ராய்டு டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க அந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் கூகுள் டிவிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக என்ன மாதிரியான கண்டென்ட்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு எது பிடிக்குன்றதை பேஸ் பண்ணி உங்களோட டேட்டாவே எடுத்து உங்களுக்கே வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு டிவியை விட இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக பெட்டராக இருக்கிற ஃபீல் வந்து எனக்கு கொடுக்குது. நார்மலாக உங்கள் ஃபோன்லேயே கூகுள் டிவி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் க்ரோம் கேஸ்ட் பண்ணுற மாதிரியான விஷயம் பண்ணலாம். இன்னொரு ஹைலைட்டான விஷயம், ஃபியூச்சரில் உங்களுக்கு ரிமோட் உடஞ்சிருது, சரியாக ஒர்க் ஆகலை, அடிக்கடி ரிமோட்டை தேட வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த கூகுள் டிவிலேயே பார்த்தீங்கன்னா சைடில் ரிமோட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணியே நீங்கள் ரிமோட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 மாதமாகவே வந்து இந்த ரிமோட்டை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓவராலாக பார்க்குறதுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி மாதிரியே தான். இதுலேயுமே ப்ளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். கேம்ஸுமே கூட இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னாலுமே டேரெக்டாகவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அண்ட் முக்கியமாக எம்ஐ டிவி வாங்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பேட்ச் வால் லான்ச்சர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். டிஃபால்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் இன்னும் நிறைய ஹைலைட்டான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய ஆப்போட வந்து டைப் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இவங்களோட சர்ச் பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்சல் சர்ச் மாதிரி தான். நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் சரி உங்களுக்கு டேரெக்டாக அந்த மூவியை வந்து எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கோ ஓப்பன் பண்ணி கொடுக்கும். ஸோ கூகுள் டிவி ஓஎஸ் பியூராக யூஸ் பண்ணுறதை விட இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் லைவ் டிவி ஆப்ஷன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. தனியாக கேபிள் இழுக்காமல் இதில் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஸ்பீக்கர் செட்டப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 50 இன்ச்சோ 55 இன்ச்சோ வாங்குறீங்க அப்படின்னும் போது 40 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து பாட்டமில் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுவே நீங்கள் 43 இன்ச் டிவி வாங்குறீங்க அப்படின்னும் போது 30 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. பட் இது மூணுத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஸ் எக்ஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கூடயே டால்பி அட்மோஸ் சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மோஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய சவுண்ட் பார்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். சவுண்டை வந்து ப்ளே பண்ணுறேன். உங்களால் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ண முடியாது லைவாக கேட்குற மாதிரி. பட் இருந்தாலும் கேட்டு பாருங்கள். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். கேட்டு பார்த்துருப்பீங்க சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரூமாக இருந்தால் கூட நல்லாவே கவர் பண்ணுது. பட் இருந்தாலும் ஒரு சவுண்ட் பார் சப்வூஃபரோட வாங்கி வச்சிங்க அப்படின்னா தான் அந்த முழுசாக அந்த டிவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு ரியலாக கிடைக்கும். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வரும்போது CPU குவாட் கோர் A55 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. GPUவை பொறுத்த வரைக்கும் மாலி G52 MP2 யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேம் ப்ளஸ் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 2GB ரேமும் 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜுமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம் இது மாதிரி தான் வந்து வியூ பண்ணி பார்த்தேன் வீடியோஸ்லாம். எந்த இடத்துலையும் லேக் இருக்கிற ஃபீல் இல்லை. நல்லாவே ஸ்மூத்தாக ரன் ஆகுது. ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேம்ஸுமே ப்ளே பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். லேக் இருக்கிற மாதிரியான ஃபீல் எங்கேயுமே இல்லை. இந்த டிவி வாங்குறவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு மற்ற ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் கூகுள் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஃபேர்ஃபீல்டு மைக் வந்து டிவிலே கொடுத்துருக்கனால ஸோ நீங்கள் வீட்டில் லாங் டிஸ்டன்ஸில் எந்த இடத்துலேருந்து பேசினாலுமே சரி மைக் நல்லாவே கேப்சர் பண்ணிடுது. ஸோ கூகுள்கிட்ட நீங்கள் மூவிஸோ சாங்ஸோ கேட்குறீங்க இல்லை ஏதாவது கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னா கூட டிவிலேருந்து ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் வருது. இது ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான செப்பரேட்டான பட்டனும் இருக்குது. ஸோ நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னா ஆஃபும் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு யாருக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் ஹெட்ஃபோனோ இல்லை இயர்பட்ஸ்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ளூடூத் 5 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் மூலியமாகவே நீங்கள் டேரெக்டாகவே கனெக்ட் பண்ணி கேட்டுக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட்டு வைஃபையை பொறுத்த வரைக்கும் டியூவல் பேண்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட டிவியில் வந்துட்டு மொபைலில் ஸ்க்ரீன் மிரர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே இன்பில்டு க்ரோம் கேஸ்ட் கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் அதையுமே வந்து பண்ணிக்க முடியும். ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் ரிமோட் தான் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் கம்மியாக இருந்தாலும் கூட ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்பில்டு மைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூகுள் அசிஸ்டன்ட்டை கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இங்கேருந்து கூட நீங்கள் கேட்டுக்க முடியும். நிறைய பேர் எம்ஐ டிவி வாங்கிட்டு என்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ மியூட் பட்டன் இல்லாத கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றீங்க. வால்யூம் பட்டன்லேயே மைனஸ் பட்டனை 2 தாட்டி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மியூட் ஆயிரும். ஸோ ஓவராலாக நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த டிவி வாங்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே நல்லா இருக்குன்ற ஃபீல் தான் எனக்கு வந்து கிடைச்சது. குறிப்பாக டிஸ்பிளேயோட குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போதும். ஸோ ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 3 டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் 43 இன்ச் வாங்குறீங்க அப்படின்னா ஒரே விஷயம் இந்த 30 வாட் ஸ்பீக்கர் வரும். மற்றபடி 50 இன்ச் 55 இன்ச்சில் என்ன டிஸ்பிளே குவாலிட்டி இருக்குமோ அதே சேம் தான் இருக்கும். இந்த ரெண்டுலையும் பார்த்தீங்க அப்படின்னா 40 வாட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இவங்க லான்ச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாதனால எக்ஸாக்டாக என்ன
டிஸ்கவுண்ட் பிரைஸ் இல்லாமன்றதை நான் சொல்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ப்ராடக்ட்டுக்கான லிங்க் ஆட் பண்றேன். ஒரு 2000 ரூபாய் 1500 அந்த மாதிரி வந்து பிரைஸ் கம்மியாகுது. நீங்க வாங்கும்போது இருந்தது அப்படின்னா செக் பண்ணி பாத்துக்கங்க. பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 43 இன்ச் வந்து 33000 ரூபாய் பிரைஸ் பண்ணிருக்காங்க. 50 இன்ச் வந்து 42000 ரூபாய் பிரைஸ் பண்ணிருக்காங்க. 55 இன்ச் வந்துட்டு 48000 ரூபாய் கிட்ட பிரைஸ் பண்ணிருக்காங்க. சேல் ஸ்டார்ட் ஆகுறது பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 19ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாத்துக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுடலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.